மோஸ்ட்டாக வீசிங் வந்து எந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அது எப்போ ஐடென்டிஃபை பண்ணலாம்? வீசிங் வந்து இப்போ எந்த ஏஜ்னு இல்லை, ஈவன் 6 months 1 year 2 yearsலேருந்தே இப்போலாம் ஸ்டார்ட் ஆகுது. வயசானவங்க வரைக்கும் வருது. அதனால் இப்போ ஏஜ் குரூப் இல்லைன்னு சொல்ல முடியல. மோஸ்ட் காமன்லி இப்போ நிறைய சில்ட்ரன் வந்து இப்போ நமக்கு வீசிங்கோட வராங்க. செல்ஃப் ஐடென்டிஃபை பண்ணுறதுனா மூச்சு விடும்போது உள்ள ஒரு சவுண்டு கேட்கும். ஒரு கர் இல்லை கோயிங் கோயிங் ஒரு விசில் சவுண்ட் மாதிரி வரும். யூஸ்வலாக தூங்கும்போதோ மூச்சு விடும்போதோ நடக்கும்போதோ ஒரு செஸ்ட்டில் ஒரு டைட்னஸ் இருக்கலாம், இல்லை ஒரு இறுக்கமான ஒரு ஃபீலிங் இருக்கலாம், இல்லை படி ஏறும்போது மூச்சு வாங்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு வீசிங்கோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஜெனட்டிக் காஸ் காமனாக இருக்கும். பார்க்குறது தாத்தாக்கு இருந்தது இருக்கலாம், பேர பசங்களுக்கு இருக்கலாம். ஜெனட்டிக் காஸ் ரன் பண்ணலாம். ஏன்னா ஜெனட்டிக் காஸ் இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து வராங்க வீசிங்கோட. காமன் காஸ் போஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம அர்பனைசேஷன், நிறைய ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியலைசேஷன், பொல்யூஷன், அதுதான் மோஸ்ட் காமன் காஸ். ப்ளஸ் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பிளேஸ் அ மேஜர் ரோல். முன்னாடி மாதிரி நம்ம சுத்தமான காற்றை சுவாசிக்கிறது இல்லை, சுத்தமான குடிநீர் குடிக்கிறது இல்லை, ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூக்கங்கிறது இப்போலாம் இல்லை. ஸோ எவ்ரி திங் பிளேஸ் அ ரோல். முன்னாடிலாம் வீசிங் அப்படின்னா வந்து இன்ஜெக்ஷன் போட்டுப்பாங்க போய் நரம்பு வழியா, இல்லைனா வந்து டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வீசிங்க்கு மாடர்ன் ட்ரீட்மெண்ட் பார்த்தா இனேலர்ஸ் மட்டும்தான். ஸோ இனேலர்ஸ் மட்டுமே கொடுத்து அவங்கள வீசிங் வந்து லைஃப் லாங் அவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்குற மெடிசனால கண்ட்ரோல் பண்ணி நார்மல் லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுற அளவுக்கு நம்மளால் இப்போ பண்ண முடியும்.